வெல்கம் டு ஆஃப் ஃபேக்டர். நான் உங்க அர்ஜுன். இந்த எபிசோட் இன்கிரெடிபிள் சர்வைவர்ஸ் பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது நமக்கு தெரிஞ்ச உங்களுக்கு தெரிஞ்ச சர்வைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா மேன் வர்சஸ் வைல்ட் பேர் கிரில்ஸ் தான். ஏன்னா இவரு தான் அசாத்தியமான சூழ்நிலைகள்ல இருந்து எப்படி நம்ம உயிர் பிழைச்சி வாழணும் அப்படிங்கறத வந்து சொல்லி கொடுத்திருப்பாரு. ஆனா இந்த வீடியோ இவரை மாதிரி பட்டவங்களை பத்தினது இல்லை. ரியல் லைஃப்ல நம்மளால நம்ப முடியாத, நினைச்சு பார்க்க முடியாத சுச்சுவேஷன்ல கூட மக்கள் உயிர் பிழைச்சி என்னமோ வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோவை நான் வந்து ஒரு கொஸ்டினோட ஸ்டார்ட் பண்றேன். உங்களால கடலுக்கு அடியில பேஸ்ல 100 மீட்டருக்கு கீழே எவ்வளவு மணி நேரம், சரி எவ்வளவு மணி நேரம்னு சொல்ல முடியாது, எவ்வளவு நிமிஷம் உங்களால உயிர் பிழைச்சி வாழ முடியும் அப்படிங்கறத வந்து நீங்க யோசிங்க. அப்பதான் நான் சொல்லும் போது உங்களுக்கு கொஞ்சமாவது சாக்கு இருக்கும். நீங்க என்ன யோசிச்சிருப்பீங்க? ஒரு 10 நிமிஷம், 20 நிமிஷம், 30 நிமிஷம் யோசிச்சிருப்பீங்களா? ஆனா 29 வயசான ஹாரிசன் ஒர்ச்சக்பா ஓகேனே அப்படிங்கிற ஒருத்தர் கிட்டத்தட்ட கடல் அடிமட்டத்துல 3 நாள் வந்து உயிர் பொழைச்சி வாழ்ந்திருக்காரு. அது அப்படின்னா நம்ப முடியுமா? உண்மைதான், அவர் உயிர் பொழைச்சி வாழ்ந்திருக்காரு. இதனால அவருக்கு வந்து ஸ்பெஷலான ஒரு டைட்டிலும் கொடுத்திருக்காங்க. கடல் அடிமட்டத்துல 3 நாள் உயிர் பொழைச்சி வாழ்ந்த மனுஷன் அப்படிங்கிற ஸ்பெஷலான டைட்டிலும் கொடுத்திருக்காங்க. அவர் உயிர் பொழைக்கிறதுக்கு முக்கியமான ரீசன், அவர் காலையில் எழுந்துச்சு டாய்லெட் போனது அப்படின்னு சொன்னா வந்து உங்களை நம்ப முடியாது. அதாவது உண்மைதான், அவர் உண்மையாவே காலையில் எழுந்துச்சு டாய்லெட் போனதுனாலதான் வந்து அவர் வந்து உயிர் பிழைச்சி இருக்கிறாரு அப்படிங்கிறது உண்மைதான். அவர் எப்படி உயிர் பிழைச்சாரு, எப்படி வந்து காப்பாற்றப்பட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டோரி வந்து 2013ல May 26 நடந்த அட்லாண்டிக் ஓஷன்ல நடந்த ஒரு ரியலான ஸ்டோரி தான். After he was trapped for 3 days underwater in a sinking ship. He's alive, he's alive. Okay, keep him there. Harrison Okene is still presumed the sole survivor of the Jackson 4 tugboat, which was carrying 12 men when it capsized off the coast of Nigeria in the Gulf of Guinea in May this year. Keep him there and keep him calm, okay? சவுத் ஈஸ்ட் அட்லாண்டிக் ஓஷன்ல ஒரு மிகப்பெரிய ஷிப்புக்கு எரிபொருளை நிரப்புறதுக்காக 3 கப்பல்கள் வருது. அந்த 3 கப்பல்ல ஒரு கப்பல் மிகப்பெரிய அலைகள்னால பத்தின வந்து கடல் கீழே பத்தின வந்து மூழ்கி போயிருது. அந்த மூழ்கி போனனால 12 பேர் இந்த குரூப்ல வெறும் ஒரே ஒருத்தர் தவிர மீதி எல்லாரும் வந்து இறந்து போயிட்டாங்க. இப்போ நீங்க கேட்கலாம், அதாவது கப்பல்ல வேலை பார்க்குறவங்களுக்கு அதிகமாக வந்து நீச்சல் தெரியுமே, அவங்களால ஏன் வந்து தப்பிக்க முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 ரீசன் இருந்துச்சு. ஒன்று, காலையில 5 மணி எல்லாரும் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. 2வது ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே கடல் கொள்ளையர்களோட பிரச்சனை வந்து அதிகமாக இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் என்னன்னா, நீங்க உங்களோட ரூமை வந்து உள்ளே லாக் பண்ணிட்டு தூங்குங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதனால கப்பல் கீழே போகிற அந்த ப்ரெஷர்னாலே வந்து அந்த கதவை திறந்துட்டு அவங்களால வந்து தப்பிக்க முடியல. ஆனா ஹாரிசனோட சுச்சுவேஷன் அப்படி இல்லை. அவர் வந்து முழிச்சிருந்தாரு, கதவு திறந்து இருந்து அவர் வந்து டாய்லெட்ல இருந்தாரு. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய லக் ஒன்று இருந்துச்சு. என்னன்னா, கப்பல் வந்து தலைகீழா அடிமட்டத்துக்கு போனதுக்கு அப்புறம் வந்து அவர் இருந்த இடத்துல, அவர் இருந்த டாய்லெட்ல ஒரு ஏர் பபிள்ஸ் வந்து ஒன்று கிரியேட் ஆயிருந்துச்சு. அந்த ஏர் பபிள்ஸ் மூலமா அவர் வந்து அவரோட தலையை மேலே வச்சு அவர் வந்து மூச்சு விட்டுக்கிட்டு இருந்தாரு. நம்மளை யாராவது காப்பாற்ற வர மாட்டாங்களா அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அவர் நினைச்ச மாதிரியே பார்த்தீங்கன்னா வந்து டைவர்ஸும், அதாவது மீட்பு குழுவினர் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்தாங்க, டைவ் பண்ணி உள்ள வந்து தேடினாங்க. ஹாரிசனுக்கும் அவங்க வந்து தெரிஞ்சது. அவரும் பார்த்தீங்கன்னா அதோட மேற்பரப்பை வந்து தட்டுறாரு, சவுண்டு போடுறாரு. ஆனால் ஒரு கவலையான விஷயம் என்ன வந்து அவங்களுக்கு அது கேட்கவே இல்லை. அவங்களும் உள்ள யாருமே உயிரோடு இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பியும் போயிடுறாங்க. இருந்த ஒரே ஒரு நம்பிக்கையும் போச்சு அப்படின்னு வந்து கவலையா இருக்கிற ஸ்டோரியை ஒருவேளை மூவியை எடுத்திருந்தாங்கன்னா இந்த நேரம் வந்து பிரேக் விட்டு இருக்கலாம். ஆனா நம்மளால விட முடியாது, நம்ம நெக்ஸ்ட் போகலாம். அதாவது அவரு கஷ்டத்துல இருக்காரு, வந்த ஒரே ஒரு வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து குளிர், அதாவது அட்லாண்டிக் ஓஷன்ல மே மாசம் மேல வேணா ஒரு 28 டிகிரி இருக்கலாம். ஆனா கீழே 100 அடிக்கு கீழே பார்த்தீங்கன்னா வந்து அதிகப்படியான குளிர், அது மட்டும் இல்லாம பசி, வலி, அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வந்து சுத்தி இருட்டு, சுத்தி எதுவுமே பார்க்க முடியாத அளவுக்கு வந்து ஃபுல் இருட்டில் இருந்துச்சு. இதெல்லாம் எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த கப்பல் வந்து கீழே முழுங்கின அந்த ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் நடந்தது தான் பார்த்தீங்கன்னா வந்து இது. அதுக்கப்புறம் அவர் 2 நாள் வந்து உயிர் பிழைச்சி வாழ்ந்திருந்தாரு. அது எப்படின்னு பார்க்கலாம். அவரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கிருந்து கொஞ்சம் எப்படியாவது தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு என்ன ஒரு லக் அடிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து அவர் இதுக்கு முன்னாடி இருந்த ஏர் பபுளை விட இன்னொரு மிகப்பெரிய பபுள், கிட்டத்தட்ட 4 அடி உயரத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஏர் பபுள் கிடைச்சிருந்துச்சு. அந்த மிகப்பெரிய ஏர் பபுள்ஸ்ல தான் இவருக்கு கிடைச்ச பொருள், மேட்ரஸ் எல்லாத்தையும் வச்சு அதுக்கு மேல ஏறி உட்கார்ந்து அவர் அந்த குளிர்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் 60 மணி நேரம் ஆகுது, அவங்க பிரச்சனையில மாட்டி 60 மணி நேரம் ஆகுது. அவங்க மீட்பு குழுவினர் பார்த்தீங்கன்னா வந்து திரும்பியும் வராங்க. இந்த டைம் எதுக்கு வராங்கன்னா, அங்க இறந்து போனவங்களோட உடலை மேல கொண்டு போறதுக்காக அவங்க வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த டைமும் அவங்களால இந்த ஹாரிசனை வந்து கண்டுபிடிக்க முடியல. அவரு இருக்க அந்த கேபின் வழியா பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் டார்ச் லைட் அடிச்சிருக்காரு. ஆனா அவரு கொஞ்ச நேரத்திலேயே வந்து அங்க இருந்து போயிட்டாரு. நெக்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னா,
இந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மூவிஸ்ல இருக்கும். ஹீரோவால ஃபர்ஸ்ட் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு ஒரு மேஜிக்கல் மூவ்மெண்ட் நடக்கும். அந்த மேஜிக்கல் மூவ்மெண்ட்டுக்கு அப்புறம் ஹீரோ வந்து கண்டுபிடிச்சிருவாரு. அதே போல இந்த ஸ்டோரியில பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மேஜிக்கல் மூவ்மெண்ட் நடந்திருக்கு. அது என்ன நடந்துச்சுன்னா, அங்க உள்ள தேட வந்தவங்கள பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தர் வந்து வெளியே இருந்து கேமரா மூலமா உள்ள என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அப்படி பார்த்ததுல ஹாரிசனோட கையில ஒருத்தரோட இறந்து போனவரோட கைப்பற்றிருக்கு. அப்ப இவரோட கை பார்த்தீங்கன்னா வந்து அசைஞ்சிருக்கு. அதை பார்த்த வெளியே இருந்த ஒருத்தர் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. உள்ள ஒருத்தர் வந்து உயிர் பொழைச்சிக்கிட்டு இருக்காரு, போய் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாரு. எல்லாரும் உள்ளேயும் போய் பாக்குறாங்க, அவர் உயிரோடு இருக்கிறாரு. இது எல்லாத்துக்குமே ஷாக். அதாவது கடலுக்கு அடியில 100 அடிக்கு கீழே யாராலையும் பார்த்தீங்கன்னா வந்து 3 நாள் வந்து உயிர் பொழைச்சு வாழவே முடியாது. ஆனா இவர் வாழ்ந்திருக்காரு. இதுக்கு அவரோட லக்கு ஒரு காரணமா இருக்கலாம். அதாவது ஏர் பபிள்ஸ்னால பார்த்தீங்கன்னா வந்து அவர் உயிர் பொழைச்சிருக்காரு. My name is Colby. Okay, and I'm going to bring you home, okay? But to the astonishment of the South African rescue team, he was still alive when they reached him. 60. மீட்கப்பட்டதுக்கு அப்புறம் 3 நாள் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்தாரு. அதுக்கப்புறம் அவரோட சொந்த ஊரான நைஜீரியாவுக்கு போயிட்டாரு. அங்க ட்ரை லேண்ட்ல நிலத்துல வந்து இப்போ ஒரு குக்கா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிலத்துல ஏன்னு கேட்டீங்கன்னா, அவரு அங்க மாட்டிக்கிட்டு இருக்கும் போதே கடவுள்கிட்ட வேண்டி இருந்தாரு, என்ன இந்த பிரச்சனையில இருந்து எப்படியாவது நீ காப்பாத்திட்டனா திரும்ப தண்ணி பக்கமே வரமாட்டேன் கடவுளை அப்படின்னு வந்து ஒரு கடவுள்கிட்ட வேண்டி இருந்தாரு. இதே போல உங்க வாழ்க்கையிலையும் நீங்க சர்வே பண்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்ட ஏதாவது சுச்சுவேஷன் இருந்தாலும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளவு நேரம் என்ன நம்பி உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்பவே நன்றி.